யாருமே இல்லாத கடையில யாருக்குடா டீ ஆத்துற? உன் கடமை உணர்ச்சிக்கு ஒரு அளவே இல்லையாடா? அண்ணா வணக்கண்ணே. தம்பி வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். என்ன ரொம்ப பட்டக்கட்டெல்லாம் போட்டு ஒரு மாதிரி செழிப்பா இருக்கேன்னு? இல்லப்பா இல்ல வியாபாரமா? வியாபாரம் எப்பயும் போலதான் போகுது, டல்லா தான் போயிட்டு இருக்கு. ஆனா இந்த மழை பெய்யுங்கிறாங்களா, சரி. அதான் போன வருஷம் மாதிரி இந்த வருஷமாவது எந்த பாதிப்பு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஆண்டவனை கும்பிட்டுக்கிட்டு பட்டையை போட்டு நின்றுகிட்டு இருக்கேன். சரி சரி. உங்க கட்சிக்காரங்க பட்டெல்லாம் போடுவாங்களா? நாம தானே போடுவீங்க. உங்களுக்கு என்ன, நாங்க எதுனாலும் போடுவோம். சரி, ஒரு நகைச்சுவை போட்டேன், தப்பா நினைச்சுக்காத. சரி, சென்னையில ஏற்பாடுலாம் எப்படி செஞ்சிருக்காங்க கட்சிக்காரங்க? ஏற்பாடுலாம் பக்காவா இருக்கு. இந்த தடவை வந்து எந்த பாதிப்பும் வராது. நான் சாமி கும்பிட்டது போக எங்க தலைவரே பாத்தீங்கன்னா சாமி மாதிரி எல்லாரையும் பாதுகாத்துக்கிட்டு இருக்காரு. நிறைய இன்னைக்கு அவசர ஆலோசனை கூட்டம்லாம் போட்டிருக்காங்க. அதுல என்னென்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? அதாவது கனமழையின் தாக்கத்தினை எதிர்கொள்ள வழங்கப்பட்டுள்ள அறிவுரைகள். அதுல மொதல் பாயிண்ட் என்னன்னா, 15ஆம் தேதி அதாவது நாளைக்கு சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டங்கள்ல பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மகிழ்ச்சிப்பா பசங்களுக்கு. ஆமா. அதே மாதிரி பாத்தீங்கன்னா 15ஆம் தேதியில இருந்து 18ஆம் தேதி வரைக்கும் தனியார் ஐடி நிறுவனங்கள் ஊழியர்கள் வந்து வீட்டுல இருந்தே பணிபுரிய அறிவுறுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் வந்து இந்த யூடியூப் சேனல் வேலை செய்யறேன்ப்பா. நம்மளுக்கு என்ன ஆஃபர் உண்டா? உங்களுக்கு எல்லாம் கிடையாது. நீங்களாம் ஒரு மீடியா தானே, மீடியா எல்லா இதுலயும் வேலை பார்த்து தான் செய்யணும். இந்த மாதிரி இக்கட்டான சூழ்நிலை வந்தாலும் நான் வீட்டுல இருந்தே லைவ் டெலிகாஸ்ட் பண்றேன். லைவ் டெலிகாஸ்ட் பண்ணா வீட்டுல இருந்த வீடும் சேனலும் தானே தெரியும். மக்கள்கிட்ட இறங்கி வேலை பார்த்தானா மக்கள் எவ்வளவு துன்புடுறாங்க அப்படின்னு சொல்லி தெரியும். ஆனா இந்த தடவை உங்களுக்கு நாங்களாம் கஷ்டப்பட மாட்டோமா? ஆனா இந்த தடவை உங்களுக்கு வேலை இருக்காது. ஏன்னா நாங்க எல்லாமே பக்காவா பண்ணி வச்சிட்டோம். சரி, ஓகே. இதே மாதிரி மொத்தம் 18 அறிவுரைகள் கொடுத்திருக்காங்க. இந்த 18 அறிவுரைகளையும் மக்களும் ஃபாலோ பண்ணா, அதிகாரிகள் ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னா எந்த பாதிப்பு இல்லாம தப்பிக்கலாம் அப்படிங்கறத நம்பிக்கையா இருக்கு. இப்போ தண்ணி தேங்குமா தேங்காதா அதை மட்டும் தெளிவா சொல்லு. தண்ணி தேங்காம இருக்கிறதுக்கு தான் இத்தனை வேலைகளையும் பார்த்திருக்காங்க. இந்த அறிவுரைகள்லாம் கொடுத்திருக்காங்க. தண்ணி தேங்குச்சு அப்படின்னாலும் முன்னெச்சரிக்கையா படகுகள்லாம் இறக்கியிருக்காங்க. அதே மாதிரி உதவி எண் 1913 அப்படிங்கிற உதவி எண்ணையும் வெளியிட்டிருக்காங்க. டோல் ஃப்ரீ எண். டோல் ஃப்ரீ. ஆமா, டோல் கேட்டுக்கு தான் காசு. டோல் ஃப்ரீ காசு இல்ல. டோல் ஃப்ரீனா எதுலயுமே காசு கிடையாது. அதெல்லாம் நாங்க மக்களுக்கு இலவசமே கொடுக்குறோம். அதனால எல்லாருக்கும் நம்ம என்ன சொல்றது, கூட உங்க டெபுட்டி சிஎம், நம்ம டெபுட்டி சிஎம் அவர் வந்து போய் ஆய்வு பண்ணாரு. என்ன ஆய்வு பண்ணாரு? ஆய்வு பண்ணி அந்த சென்டருக்கு போனாரு. ஆமா, அது நானும் பார்த்தேன். அதாவது அங்க போய் போன் பண்ணி ஒருத்தர் வந்து புகார் கொடுத்திருக்காரு. நீங்க புகார் கொடுத்தீங்களா, புகார்ல என்ன சொன்னீங்கன்னு கேட்டிருக்காரு. எப்படி அவர் தான் புகார் கொடுத்திருக்காருன்னு தெரியுது. என்ன புகார் நோட் பண்ணிருக்க போறீங்க? அவர்கிட்ட திரும்ப புகார் என்னங்க இது? அதாவது எனக்கு ஒன்னும் பிரச்சனை இல்லை, ஏதோ கேட்டிருக்காருன்ற வரைக்கும் சந்தோஷம். மழை வந்து பெஞ்சாலும் தண்ணி நிக்காதுன்னு சொல்லியிருக்கீங்க, அது வரைக்கும் மகிழ்ச்சி. ஆய்வெல்லாம் பண்ணிருக்கீங்க, அதெல்லாம் ஓகே தான். தெற்குல நம்ம அந்த கோவை, தென்காசி அந்த பக்கமே நல்ல மழை பெஞ்சு தண்ணி ஓடுதுன்னா சென்னை வந்து எப்படி தாங்கும்ன்ற கேள்வியும் எழுப்புறாங்க மக்கள். அதாவது எல்லா ஊர்லயும் போன தடவை பாத்தீங்க அப்படின்னா தூத்துக்குடி, விருதுநகர் இந்த மாவட்டங்கள்லாம் பெரிய மழை பெஞ்சு ஏற்பட்டுச்சு. ஸோ நம்ம வந்து சென்னையில வந்து மக்கள் தொகை அதிகமா இருக்கிறதுனால இந்த மாதிரி முன்னேற்பாடுகள்லாம் பண்ணி வச்சிருக்கோம். இந்த கோவை இந்த மாதிரியான மற்ற மாவட்டங்கள்ல நம்ம முன்னேற்பாடுகள் பண்ணல. பாதிப்பு வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து இது பண்ணோம். ஆனா இந்த வருஷம் பாத்தீங்க அப்படின்னா எல்லா கலெக்டர்களுக்குமே உத்தரவு வந்து கொடுத்துட்டாங்க. எந்தெந்த நாட்கள்ல எங்கெங்க வந்து மழை பெய்யும், மஞ்சள் அலர்ட், ஆரஞ்சு அலர்ட். அதை பத்தி நான் சொல்லிட்டேன். சொல்லுங்க. 14ஆம் தேதி இன்னைக்கு தானே 14ஆம் தேதி மஞ்சள் அலர்ட் கொடுத்திருக்காங்க. இப்படி மஞ்சள் அலர்ட் கொடுத்தா 15.5 மில்லிமீட்டர் வரை மழை பெய்ய வாய்ப்பு இருக்கான். அக்டோபர் 15 நாளைக்கு வந்து ஆரஞ்சு அலர்ட் கொடுத்தா 204.4 மில்லிமீட்டர் வரை மழை பெய்ய வாய்ப்பு இருக்கான். கனமழை அதீத கனமழை அப்படின்னா வந்து ரெட் அலர்ட், சிவப்பு அலர்ட் வந்து கொடுக்குறாங்க. இப்படி கொடுத்தா அதுவுமே வந்து கிட்டத்தட்ட ஆரஞ்சு அலர்ட் மாதிரி தான். 204.4 மில்லிமீட்டர் வரை வந்து அதற்கு மேல் வந்து போகும் மழை அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இது வந்து அதி தீவிர கனமழை. அதாவது 16ஆம் தேதி கொடுத்துருக்காங்க. 17ஆம் தேதி திரும்ப மஞ்சள் அலர்ட் வருது. கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்கு, 100க்கு மேல போகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆமா, அதாவது கிட்டத்தட்ட இந்த ஒரு 4 நாட்கள் வந்து கனமழையிலிருந்து மிக கனமழை வரை பெய்யும். அதே மாதிரி முக்கியமான விஷயம் என்னன்னா, காற்று வந்து ரொம்ப வேகமா அடிக்குமா. ஆமா, அந்த வேகமா அடிக்கிறதுனால வெளியே நடந்து போறவங்க அந்த கார் இதெல்லாம் வந்து பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இப்பயே பாத்தீங்க அப்படின்னா நாங்க என்ன சொன்னோம், வாகனங்கள்லாம் பாதுகாப்பான இடத்துல நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முதல்வர் வந்து சொல்லியிருக்காரு. இதை மதிச்சு எல்லாருமே வந்து வேளச்சேரி பாலம் இருக்குல்ல, அந்த பாலத்து மேல கொண்டு வண்டியை பார்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது உங்க மேல நம்பிக்கை இல்லாததானா? இல்ல, நாங்க நம்பி ஒண்ணு ஆக போறது இல்ல, நம்ம சேஃப் ஆயிடும் அப்படின்னு வண்டி எடுத்து விடுறாங்க மேல. எப்பா நாங்க சொன்ன அறிவுரையை கேட்டு தானப்பா கொண்டு போய் நிப்பாட்டுறாங்க. இது வந்து நம்பிக்கை. அறிவுரை சொல்லலனாலும் போன வருஷம் கடந்த வருடங்கள்ல பட்ட அனுபவங்கள் இருக்கு அவங்களுக்கு. அவங்க கொண்டு போய் தான் பாலத்தை தான் நிறுத்துவாங்க. நிறுத்தாத அளவுக்கு நீங்க ஒரு நம்பிக்கை கொடுத்துருக்கணும் அவங்களுக்கு. நிறுத்தாதீங்க, தண்ணி தேங்காது.
சொல்லியிருக்கணும்ல நீங்க. இல்ல மழை பெய்யுது தண்ணி தேங்காத நம்ம எப்படி சொல்ல முடியும்? அதுக்கான ஏற்பாடுகளை பண்ணிட்டோம். ஒருவேளை நம்ம நினைக்கிறத விட இப்ப என்ன சொல்லியிருக்கோம், 240 மில்லிமீட்டரா, அதுக்கு மேல ஒரு 200க்கு மேலயா, அதுக்கு மேல ஒரு 300க்கு மேல பெஞ்சதுன்னா என்ன பண்ண முடியும்? தண்ணி தேங்கி தானே ஆகும். இயற்கை நம்ம ஒண்ணுமே சொல்ல முடியாது. இயற்கை நம்ம தீர்மானிக்க முடியாது. வர்ண பகவான் அப்படி எல்லாமே சொல்றாங்க. என்ன இருந்தாலும் இயற்கை நம்ம கையில கிடையாது. அதனாலதான் இந்த நடவடிக்கைகள்லாம் எடுக்கிறாங்க. நீங்க எப்படி சொன்னீங்களோ மக்கள் கோபாலபுரத்துல தண்ணி தேங்கும். கோபாலபுரத்துல தண்ணி தேங்க தான் செய்யும். போன தடவை எத்தனை பேர் சொல்லியிருந்தாங்க, முதல்வர் இருக்கக்கூடிய இடம், முதல்வருடைய சொந்த தொகுதி எல்லாத்துலயுமே தண்ணி தேங்குதான் சொல்றாங்க. இயற்கைக்கு தண்ணி தேங்குதா? போயஸ் கார்டன் அப்படிங்கிறது கொஞ்சம் மேடா இருக்கிற பகுதி, அதனால அங்க தேங்குறதுக்கு வாய்ப்பு இல்லை. என்ன சொல்றாங்க, முதல்வர் இருக்கிற தொகுதி அப்படின்லாம் இயற்கைக்கு தெரியாது. இயற்கைக்கு ஆள் கிடையாது, எல்லாருமே பொதுவானதுதான். ஒரு மதம் பார்த்தோ ஜாதி பார்த்தோ இவர் பெரிய ஆளு இவர் ஏழை அப்படின்னும் தேங்காது. அதனால இந்த மாதிரி இருக்கு. அப்ப நிறைய படிச்சிருக்க போல, நல்லா முட்டு கொடுக்குறேன், செட்டிய போடுவேன். போன வருஷம் நீங்க பண்ணா அலப்பற தாங்க முடியல. இவ்வளவு பேசுறியே, மழை முடிஞ்சு டீ கடை இருக்குமா? டீ கடைலாம் இருக்கும்பா. போன வருஷம் நான் பார்க்காத மழையா, இப்ப பாரு ஜம்முன்னு இருக்குல்ல, எப்படி பலபலன்னு வச்சிருக்கேன் கடையை கட்டியிருக்கேன். ஆமா, அப்புறம் அடிச்சு தானே போயிடுச்சு எல்லாம். அதுக்கு திரும்ப கட்டுவேன். என்ன 2 ஓலை குடிச்சா 2 இதுதானே, அதெல்லாம் இருக்கிறிய ஓலை கொட்டாய். சரி போயிட்டா. சரி தம்பி பாய். யாரா பேசணுமா? வேண்டாம் இருக்கா? இல்ல இதுக்கு மேல என்னால முட்டு கொடுக்க முடியாது. சாம்சங் தொழிலாளர்கள் என்ன கதை? அதாவது சாம்சங் தொழிலாளர்கள் பேச்சுவார்த்தை நல்லபடியா முடிஞ்சிருச்சா? இன்னைக்கு போராட்டமா? என்னப்பா கம்யூனிஸ்டுகள் எல்லா வேலையும் கரெக்டா பாத்துட்டாங்கன்னு சொன்னாங்க, திரும்ப இந்த மாதிரி இருக்கா? 36வது நாள் இன்னைக்கு. அப்படியா? போய் ஆர்ப்பாட்டம் நடத்திருக்காங்க. காவல்துறை எதுக்கு நடத்துறீங்க போங்க அப்படின்னு இருக்காங்க. இல்ல நீதிமன்றம் சொல்லிருக்கு ஆர்ப்பாட்டம் நடத்தலாம், அனுமதி உண்டுன்னு சொல்லிருக்கு, நாங்க ஆர்ப்பாட்டம் நடத்துவோம், நீங்க யார் கேட்கறதுன்னு சொல்லிட்டு ஆர்ப்பாட்டம் நடத்திருக்காங்க கம்யூனிஸ்ட். இல்ல நடுவுல 2 நாள் லீவ் விட்டாங்களே, எங்க போராட்டம் நடத்துறாங்க. ஆயுத பூஜை அவங்களே லீவ் விட, போராட்டத்துக்கு மேல லீவ் விடுவாங்க. ஆயுத பூஜைன்றதுனால சரி போலீஸ்னு நெருக்கடி இருந்தது, சரி கொஞ்சம் தள்ளி போட்டு வைப்புன்னு வச்சிருக்காங்க. மண்டே இன்னைக்கு மண்டே மச்சாண்டேன்ற மாதிரி உட்காந்துட்டாங்க. இந்த போராட்டத்தை நாங்க பார்ப்போம். இந்த கோரிக்கைகள்லாம் கரெக்டா இருந்துச்சுன்னா அரசு அவங்களுக்கான உரிய நடவடிக்கை எடுக்கும். அவங்க கோரிக்கைகள் நியாயம் இல்லாம இருக்குன்னு நான் அரசு கருதுதோ என்ன. நேத்து தோமுசா தொழிலாளர் முன்னேற்ற சங்கம், அதாவது திமுகவுடைய தொழிற்சங்கம், அவங்களுடைய தொழிற்சங்கம் நேத்து ஒரு அறிக்கை விட்டு இருந்தாங்க. அந்த அறிக்கையை டிஆர்பி ராஜா அவர்கள் இருக்கார் இல்லையா, தொழில்துறை அமைச்சர், அவர் கூட ஷேர் பண்ணியிருந்தாரு. அந்த லெட்டர் பேட் ஒரு தோமுசாவுடைய ஒரு சீல் இல்ல, ஒரு கையெழுத்து இல்ல, அந்த தலைவருடைய கையெழுத்து இல்ல, அந்த லெட்டர் பேடே கிடையாது. ஒரு எம்டியா ஒரு பேப்பர்ல அடிச்சு கொடுத்துருக்காங்க. ஏதோ மொட்டக்கடிதாசி போடுவாங்கல்ல அந்த மாதிரி அடிச்சு கொடுத்துருக்காங்க. கேட்டா தோமுசா பேரவையினுடைய கோரிக்கைன்னு. தோமுசா வென்றுதொழிற்சங்கத்துக்கு அகைன்ஸ்டா பேசுது. ஒரு தொழிற்சங்கத்துக்கு இன்னொரு தொழிற்சங்கம் சண்டை. திமுக தொழிற்சங்கம் என்ன சொல்லுதுன்னா, சிஐடி கொஞ்சம் பொறுத்து வெயிட் பண்ணி பாருங்க, ரொம்ப நீங்க இது பண்ணாதீங்க, அதனால இது தூண்டி விடாதீங்க அப்படின்லாம் சொல்றாங்க. ஆமா, நிறைய பேர் சொல்றது தானே, கம்யூனிஸ்டுகள் புகுந்தாலே அந்த இடம் விளங்காதுன்னு நிறைய பேர் வீடியோ பேசாதீங்க ப்ரோ. எங்க கூட்டணி கட்சி தான் இருந்தாலும் நிறைய பேர் சொல்றத நான் சொல்றேன். நாங்க ஒரு கட்சி அவங்கள மதிக்கிறேன். கம்யூனிஸ்டுகள் புகுந்த இடம் விளங்காது. இந்த ஃபேக்டரி இல்ல, இந்த ஃபேக்டரி அவங்க எங்க சைனாக்கு மாத்துறதுக்கு ஒரு பிளான போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்லாம் சொல்றாங்க. திமுக எங்க இருக்குன்னே தெரியாது. இல்ல, கம்யூனிஸ்டுகளோட பிறப்பிடமே சீனா தானே. கம்யூனிஸ்டுகளோட பிறப்பிடமே சீனா தானே. அவங்களோட ஏஜெண்டா தான் இவங்க செயல்படுறாங்கன்னு நிறைய பேர் சொல்றாங்க. நான் சொல்லல, நிறைய இதுல வீடியோ எல்லாம் பார்த்தேன். பேசு தமிழா பேசல கூட நிறைய இதெல்லாம் பார்த்தேன். அதுல கூட அப்படிதான் சொல்லியிருந்தாங்க. ஆமா ஆமா, சூப்பர், நானும் பாக்குறேன். சரி, என்ன சாம்சங் தொழிலாளர்கள் பிரச்சனைக்கு வருவோம், முடியாதா? அது அரசு கையிலையும் அந்த போராட்டக்காரர்கள் கையிலையும் தான் இருக்கு. அவங்களோட கோரிக்கைகள் நியாயமா இருந்துச்சுன்னா அரசு கண்டிப்பா நடவடிக்கை எடுக்கும்பா. இதுக்கு மேல அதை பத்தி பேசாதீங்க. கைது நடவடிக்கை இல்ல, நள்ளிரவுல கைது பண்ணது உண்மைதான். ஆனா அது ஏதோ அவங்க மேல தப்பு இருக்கிறனால கைது பண்ணிருப்பாங்க. அவங்க மேல தப்பே இல்லைன்னு சொல்லாதீங்க. அவங்களோட கோரிக்கையை நியாயமா முன்வைக்க சொல்லுங்க, அவ்வளவுதான். சரி, வேற என்ன இருக்கா? வேற எதுவும் இல்லப்பா தம்பி. சரி, வரட்டுமா? பாட்டை போட்டு விடு. பாட்டை கட்ட போட்டாதான் 10 வண்டி நிக்கும். வண்டியே நிக்க வேணாம். அந்த மாதிரி ஆட்கள் வராம இருக்கிறதா எனக்கு நல்லது. எனக்கு பேசி என்ன சீவனம் போலன்னு போயிட்டு தான் இருக்கு. கிளம்புங்க. இந்த வாரத்துல 7 நாள், இந்த 7 நாள் 7 கிழமைகள்ல பிறந்திருந்தா அவங்களுக்கு எந்த மாதிரி விஷயங்கள் இதெல்லாம் செஞ்சா அவங்களுக்கு இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் சக்சஸ்ஃபுல்லா இருக்கும், பவர்ஃபுல்லா இருக்கும்? ஏன்னா ஒரு கிழமையை போய் பெருசா பேசணுமா அப்படின்னா, நம்முடைய ஜோதிட சாஸ்திரமும் அந்த வான சாஸ்திரத்தையே வாழ்க்கையா வச்சிருந்தவங்க நம்முடைய மக்கள். இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் ராஜவேல் நாகராஜன். பேசு தமிழா பேசு வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்கில் போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.